ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஆச்சி சமையல். ஸோ இன்றைக்கி நம்மளோட டிஷ் வந்து மிளகு குழம்பு. ரொம்ப ஈஸியாக சிம்பிள் இன்க்ரீடியன்ஸ் வச்சு உங்களுக்கு சொல்லித்தரேன். வின்டர் சீசன் வந்துருச்சு இப்போது. ஸோ நீங்கள் வீக்லி ஒன்ஸ் இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா கோல்டு காஃப்லேருந்து ரிலீஃப் ஆயிடலாம். ஸோ இது பாருங்கள், தேவையான இன்க்ரீடியன்ஸ் வந்து தேங்காய் வந்து ஒரு 4-5 சில்லு கிட்ட எடுத்திருக்கேன் கீரி. நீங்கள் துருவலாக இருந்துச்சுன்னா ஒரு 4-5 ஸ்பூன் எடுத்துக்கோங்க, துருவலாக இருந்தால். ஸோ அடுத்த இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா மிளகு வந்து ஒரு 1.5 ஸ்பூன், இதுதான் மெயின் இன்க்ரீடியன்ஸ். நல்ல மிளகு குவாலிட்டியாக 1.5 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. சோம்பு 1 ஸ்பூனு, சீரகம் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. பூண்டு பல் வந்து ஒரு 10 பல், சின்ன வெங்காயம் ஒரு 8 சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகா, இது தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. தக்காளி வந்து ஃபைனாக சாப் பண்ணது ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகா எடுத்துக்கோங்க. பூண்டு வந்து ஒரு 10 பல், கருவேப்பிலை அது தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது சின்ன வெங்காயம் உரித்து ஒரு 20 கிட்ட எடுத்து குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கோங்க. இது வந்து தேவைப்படும் நம்மளுக்கு. சின்ன வெங்காயம் தான் இந்த குழம்போட டேஸ்ட்டே. இது ரொம்ப ஈஸியாக நான் சொல்லித்தரேன், எப்படின்னு பாருங்கள். ஒரு கடாய் வந்து வச்சுட்டு எண்ணெய்லாம் ஊற்றாதீங்க, ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம் இப்போது. நான் சொல்லியிருந்த பச்சை மிளகா, பூண்டு, சின்ன வெங்காயம், மிளகு, சோம்பு, சீரகம், இது 6 ஐட்டமையும் நம்ம வந்து என்ன பண்ணோம், ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். நல்லா வந்து சிம்மில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. நல்ல ஃப்ளேவர் வரும் உங்களுக்கு. அப்போ வந்து ஃபைனலாக தேங்காயும் போட்டு அந்த ஈரப்பதம் போக வறுத்துக்கிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு கூல் பண்ண விட்டுருங்க. நல்லா கூல் ஆகிட்டோன்னே அரைச்சிட்டு வந்துடலாம் மிக்சியில். அடுத்தது ஒரு கடாய் வச்சு ஆயில் ஊற்றி கடுகு, உளுந்து, சீரகம் கொஞ்சம் போடுங்க, சோம்பு கொஞ்சம், தாளிக்கிற ஐட்டம்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நீங்கள் அது பொரியட்டும், வெயிட் பண்ணுங்கள். ஆனியன் போட்டுருங்க. போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆனியன் வதங்கிட்டோன்னே பூண்டு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். அப்புறம் நறுக்கி வச்சுருந்தாலும் தக்காளி, பச்சை மிளகா அதையும் போட்டு வதக்கிக்கோங்க. உப்பு கொஞ்சம் போடுங்க, அப்போ சீக்கிரமாக வதங்கிடும். ஸோ அப்புறம் நம்ம இது கூலாகிருச்சு, நம்ம அரைச்சிட்டு தண்ணி ஊற்றி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த பாருங்கள். ஸோ இதையும் வச்சுக்கோங்க. இப்போ அந்த வதக்கிட்டுருக்கோம்ல பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி இதிலே போட்டு அந்த மசாலாவும் வதக்குங்க. நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த எண்ணெயிலே வதக்குனிங்கன்னா நல்ல ஃப்ளேவர் வரும். ஸோ சிம்மில் வச்சு வதக்கிக்கோங்க, ஏன்னா அடி பிடிச்சிரும். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ குழம்பு தேவையோ தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. நல்லா குழம்பு வந்து கொதிக்கணும். இப்போ உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கோங்க கொஞ்சம். நல்லா கொதிக்கட்டும், மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்கள், கொதி வருது, இப்போ தான் நல்லா கொதி வந்துட்டுருக்கு. ஸோ குழம்பு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து இதை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணுங்கள். இது ரொம்ப எல்லாருக்கும் பிடிக்கும். இது சாதம் போட்டு இது கொஞ்சம் ஊற்றி நெய் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப அருமையான டேஸ்ட் இருக்கும். இது எல்லோரும் செஞ்சு பாருங்கள். வீடியோ லைக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஆச்சி சமையல். பாய்.